கேர்ள் ஃப்ரெண்ட் இல்ல பாய் ஃப்ரெண்டை பார்க்க போறப்ப அந்த சாக்லேட் பார் வாங்கிட்டு போறீங்கல்ல, அதை கண்டுபிடிச்சது இந்த கண்ட்ரி தானாங்க, கவுட்டமேலா. கேட்டோன்னே இது என்னடா வார்த்தை அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும். கவுட்டமாலா அப்படின்னா லேண்ட் ஆஃப் மெனி ட்ரீஸ் அப்படின்னு அர்த்தமாங்க. சென்ட்ரல் அமெரிக்கால இருக்கக்கூடிய கண்ட்ரிங்க. ரொம்ப அழகான ஒரு கண்ட்ரி. இந்த கண்ட்ரியோட நேஷனல் பேர்ட் பாத்தீங்கன்னா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. அதோட டெய்ல், அதுக்காகவே இதை நேஷனல் பேர்டா வச்சிருப்பாங்க போல இருக்கு. இதை சாதாரணமா பார்க்க முடியாது, ஏன்னா டென்ஸ் ஃபாரஸ்ட்ல தான் இருக்குமா. ஆனா அந்த கண்ட்ரியோட கரன்சில நம்ம அடிக்கடி பார்க்க முடியும், ஏன்னா அதை தான் பிரிண்ட் பண்ணிருக்காங்களா. ஸ்பானிஷ் அபிஷியல் லாங்குவேஜா வச்சிருக்காங்க. மொத்தம் 22 லாங்குவேஜஸ் இந்த கண்ட்ரில பேசுறாங்களா. 3 யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிடேஜ் சைட்ஸ் இந்த கண்ட்ரில லொகேட் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம 30 வால்கனோஸ்க்கு மேல இருக்கு. இந்த கண்ட்ரியோட பிளாக் ஃபுல்லாவே சிம்பலிசம் தான். அந்த நேஷனல் பேர்டை வேற இன்க்ளூட் பண்ணிருக்காங்க பாருங்க. இதோட பேரு சிக்கன் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 1,50,000 மைல்ஸ்க்கு மேல ஓடின அந்த பழைய பஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஏலத்துல விடுவாங்க. அதை இந்த கண்ட்ரி மக்கள் வாங்கி ரீபெயிண்ட் பண்ணி லோக்கல் டிரான்ஸ்போர்டேஷன், நம்ம ஷேர் ஆட்டோ மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இல்ல சிக்கன் பஸ், இந்த ரெஸ்டாரண்ட் ஆன் வீல்ஸ் அப்படின்ற கான்செப்ட்